ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியா ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர். இன்றைக்கி நம்ம சேனலில் பவள மல்லி இலையை பயன்படுத்தி நம்ம வீட்டிலேயே எப்படி கஷாயம் ரெடி பண்ணி நிஃபா வைரஸ், கொரோனா வைரஸ் போன்ற வைரஸ் காய்ச்சலிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிஃபா வைரஸ், கொரோனா வைரஸ் போன்ற வைரஸ் காய்ச்சல் பாதிப்பை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அதன் அறிகுறிகள் சளி, காய்ச்சலை உருவாக்கும். அதோட கை கால்கள், எலும்பு வலியெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி சமயங்களில் பவள மல்லி இலைகளோட இளங்குளுந்தா ஒரு 5 இலைகளை எடுத்து 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இளந்தீ இலையை வச்சு நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இளந்தீ இலையை வச்சு கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி அது கூட ஒரு 3லிருந்து 5 டிராப் எலுமிச்சை சாறு, சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தாலே போதும், நம்மளுடைய உடலில் ஏற்பட்ட வைரஸ் காய்ச்சலை முற்றிலும் சரிப்படுத்த முடியும். இதனால் பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற வைரஸ் கிருமிகள் அழிய தொடங்கும். அதோட காய்ச்சலும் முற்றிலும் நீங்கும். பொதுவாக இந்த பவளமல்லி இலைகள், பூக்கள், விதைகள் அனைத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது வாயு தொந்தரவு, மூட்டு வலி, தலைவலி, காய்ச்சல்னால் ஏற்படுற உடல் வலி, கை கால் வலி அனைத்தையும் போக்கக்கூடியது. அதோட பித்தத்தையும் குறைக்கக்கூடியது. இந்த பவளமல்லி இலையோட கொழுந்தையும் ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்து நல்லா அரைச்சி வடிகட்டி நம்ம காலை மாலை 2 வேளை குடித்து வந்தாலே போதும், முதுகு வலி, காய்ச்சல்னால் ஏற்படுற உடல் வலியெல்லாம் சரியாகும். அதோட வயிற்றில் உள்ள புழுக்களையும் வெளியேற்ற உதவும். மேலும் இந்த பவளமல்லி இலைகளை நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இதயம் வலுவாகும், இரத்த விருத்தி அதிகரிக்கும், அதோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் சளி தொந்தரவுகளும் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.